Hi friends, welcome to SP Electronics. We are going to talk about our channel. We have 3 types of voltmeter. In the voltmeter, we can test the voltage of the battery. We can use the voltmeter use the voltage of the battery. So, now we have to use the specs. This is how to use it. So, first, we have to look at the cutimeter. So, in the cutimeter, you can see the voltage. If you look at the battery, you can see the voltage. So, in the small display, you can see the voltage in the battery. You can see the detail in the small meter. So, how to use it, you can see the voltage. So ipo vandha engalukku vandha pathina or chinna lithium ion battery pack vandu irukku so idhula evlo volt irukku abingiradha paaka porom indha voltmeter evlo varaikum use aagum abingiradha vandha paathalam 6 volt la irundhu 100 volt varaikum pathina idhula vandha neenga vandha koduthu battery oda voltage vandha paathukalam okayla 6 volt la start panni 100 volt varaikum pannalam 6 volt keela irukku appo na indha meter vandha on aagadhu or sila samayam okayla minimum 6 volt kudunga appo dhaan correct ah irukum idhu ella meter me same adhe specs dhaan இந்த மீட்டர்ல 0 வோல்ட்ல இருந்து 100 வோல்ட் வரைக்கும் சொல்லிட்டு போட்டுக்கறாங்க பட் நம்ம 3.2 வோல்ட்லாம் கொடுத்தாலே ஒரு சில சமயம் ஆன் ஆக மாட்டேங்குது அதனால 6 வோல்ட் ரெண்டுதே பேசிக் வந்து வச்சுக்கலாம் 6 வோல்ட்ல இருந்து 100 வோல்ட் வரைக்கும் இந்த மீட்டரோட நீங்க வந்து பாத்துக்கலாம் சோ இப்போ ஒரு பேட்டரி வந்து எடுத்துக்கறேன் இந்த பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ ஓகே இப்போ நம்ம எடுத்து வந்த பிறகு என்ன பண்ணப் போறோம் இதிலிருந்து 3 வயர் வந்து வரும் ஓகேங்களா 3 வயர் வரும் இந்த மீட்டர்ல இருந்து அதல black வயர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துங்க Battery ada minus irukum indha minus kuda first vandu black vandu connect panninga ye black color vandu pathina appo battery oda minus la vandu connection vandu panniyaachu adutha vandu pathina yellow and red vandu pathina irukku idu rendu wire vandu pathina onna vandu joint vandu panninga onna joint pannadhuk piragu battery oda plus irukku pathingala innor side andha plus la thooki vekkinga idu ipo vacha apponna ipo indha battery la evlo voltage irukku abingiradhu vandu idhula vandu kaamichu koduthrom idhula pathina 11.1 volt 1 voltage vandu pathina ipo currently vandu pathina voltage vandu irukku okayla so idhula kaamichrom So, if you have a volt, you can see the correct accurate on the meter. You can see the same thing. But you can see the same thing. All time, all the heat height and damage. So, now we have a first mission. So, this is the same thing. You can see the same thing. Flip card damage. You can see the same thing. But, if you have a quality, you can see the same thing. This is the same thing. இத நம்ம வெப்சைட்ல இருக்கும் வெப்சைட்ல போய் செக் பண்ணி பாருங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது 230 ரூபாய் நல்லா இருக்கும் குவாலிட்டி ஆல் டைம் ஆன் ஆயிரலாம் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது சோ ஓகே ஃபர்ஸ்ட் மிஷின் ஃபர்ஸ்ட் மீட்டர் பத்தி பாத்துறோம் இத எடுத்து அப்படியே ஓரம் வச்சிரலாம் அடுத்து தான் எங்க கையில வந்து பாத்தீனா மிட் ரேஞ்ச் மீட்டர் ஒன்னு வந்து இருக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிற மீட்டர்ல நம்ம வோல்ட் மட்டும் தான் பார்க்க முடியும் இந்த மீட்டர்ல வோல்ட் அண்ட் परसेंटेज வந்து பார்க்கலாம் கொஞ்சம் டிஸ்ப்ளே வந்து பாத்தீனா பெரிய சைஸா இருக்கும் அதுல வந்து சும்மா நார்மலா எல்இடி டிஸ்ப்ளே எல்இடி மாதிரி கொடுத்திருப்பாங்க இதுல வந்து நல்ல ஒரு எல்சிடி டிஸ்ப்ளே வந்து கொடுத்துறாங்க ஓகேங்களா சோ பின்னால வந்து பாத்தீனா இந்த வயர் வந்து கூட வந்து உங்களுக்கு பேக்கிங்ல கொடுத்துருவாங்க இந்த வயரை இது கூட வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கிறீங்க சோ இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணீங்க அப்படினா ப்ளஸ் மைனஸ் ரெண்டு வயர் மட்டும் வந்துரும் இது வந்து பாத்தீனா சேம் process தான் இப்போ வந்து அதுல வந்து yellow color wire extra இருந்து இதுல அந்த yellow color wire வந்து கிடையாது red and black இருக்குது அதுக்கு அப்புறமே நாம வந்து இது கூட வந்து வச்சிரோம் பண்ணோம் ஓகே இந்த மாதிரி வந்து பாத்தீனா ப்ளஸ் மைனஸ் வச்சிரோம் அப்படினா வந்து பாத்தீனா இங்க வந்து परसेंटेज வந்து காமிக்கும் சோ இப்போ இந்த பேட்டரியில வந்து 53% இருக்கு அப்படிங்கற மாதிரி வந்து பாத்தீனா மீட்டர்ல வந்து காமிக்குது சோ இங்க வந்து ஒரு பட்டன் வந்திருக்கும் இது வந்து பாத்தீனா மோட் சேஞ்ச் பண்ற பட்டன் இது ஒரு டைம் பிரஸ் பண்ணீங்க அப்படினா பேட்டரியில எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு அப்படிங்கறது வந்து பாத்தீனா இது வந்து கரெக்ட்டா வந்து காமிச்சு குடுத்துறோம் இன்னொரு டைம் பிரஸ் பண்ணீங்க அப்படினா மீட்டர் வந்து ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு ஓகேங்களா சோ அடுத்து இன்னொரு டைம் பிரஸ் பண்ணீங்க அப்படினா பேட்டரியோட परसेंटेज அண்ட் வோல்ட் ஆஃப் ஓகேங்களா இந்த மாதிரி வந்து பாத்தீனா இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே அந்த பட்டன் பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கு செட்டிங்ஸ் பட்டன் இது லாங் பிரஸ் பண்ணீங்க அப்படினா உங்களுக்கு பேட்டரியோட மாடல்ஸ் வந்து பாத்தீனா சாய்ஸ் பண்றதுக்கான ஆப்ஷன் வந்து வரும் ஸோ எஃப் அப்படின்னு இருக்குது அதெல்லாம் வந்து செக் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க ஓகே இந்த மீட்டர் வந்து இதே தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பர்சன்டேஜும் வந்து பார்க்கலாம் பேட்டரியோட வோல்டேஜும் வந்து பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ இந்த மிஷினோட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துங்க இங்கே இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி கெப்பாசிட்டி அண்ட் வோல்டேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க ஸோ நல்லா காம்பாக்டாக இருக்குது இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான் தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது ஓகேங்களா ஸோ அதனால் வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணி அப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம் மோஸ்ட்லி தண்ணிக்குள்ள வைக்காமல் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு அடுத்தது ரெண்டாவது மிஷின் வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இருக்கிற இப்போ பெரிய மிஷின் வந்து பார்க்க போகிறோம் ஸோ இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு வந்து வோல்டேஜ் வந்து பார்த்தோம் செகண்ட் மீட்டரில் வோல்டேஜ் அண்ட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம் மூணாவது மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ்
அண்டு ஆம்ஸு எத்தனை வாட்ஸ் எடுக்குது, எவ்வளோ மணி நேரத்துக்கு எவ்வளோ வாட்ஸ் காலியாக இருக்குது அப்படிங்கிறத இந்த மீட்டர் மூலிமா வந்து பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்சி ஸ்மார்ட்டோட ஆம்ஸ் மீட்டர், வோல்ட் அண்ட் ஆம்ஸ் மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த பாக்ஸை பிரிச்சுட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான வாரண்டி கார்டு அண்ட் அவங்களோட கம்பெனி டீட்டெயில்ஸ், யூசர் மேனுவல் அதெல்லாமே வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அப்படியே மீட்டர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மீட்டர் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மீட்டரோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்துக்குங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன பட்டன் இருக்கும், இந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா எல்இடி வந்து ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது நைட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டிஸ்பிளே விட இங்கே வந்து பெரிய டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நாலு டைப்ஸ் ஆஃப் பேட்டரியோட டீட்டெயில்ஸ் காமிக்கிறதுனால டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான டயக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மிஷின் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது இந்த மீட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிசி இன்புட் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற இந்த ரெண்டு வேலையும் ப்ளஸ் மைனஸில் வந்து கொடுத்துடணும். ஸோ டிசி அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா லோடு, அதாவது லாஸ்ட்டாக இருக்கிற ப்ளஸ் மைனஸில் வந்து கொடுத்துடணும். கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா மீட்டர் வந்து ஆன் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி என்கிட்ட பழைய மிஷின் இருக்குது, அந்த மீட்டர் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பழைய மிஷினில் காமிக்கிறேன். இப்போ வந்து பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து பண்ணுறோம், கனெக்ஷன் பண்ண அப்படின்னா உங்களுக்கு மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிடும். இப்போ பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா 11.60 வோல்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுது. இங்கே வந்து கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் எடுக்கலை, பவர் எதுவும் எடுக்கல, ஏன்னா நம்ம லோடு வந்து இன்னும் வந்து கனெக்ட் பண்ணலை, ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படியே இருக்குது. இது லைட் சுவிட்ச், இது இது எது பண்ணால் லைட் வந்து ஆஃப் ஆகிடும், இது போட்டிங்க அப்படின்னா ப்ளூ கலர் லைட் வரும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ வந்து நான் இந்த பல்பு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்கானில் 15 வாட்ஸ் பல்பு இது, ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 15 வாட்ஸ் 12 வோல்ட் லைட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ இது இந்த பல்புலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டர் டைப் இல்லை, இது வந்து மாட்டி தொங்க வர மாதிரி டைப்பு, இங்கே ரெண்டு கிளிப்பு வந்து வந்துடும். ஸோ இப்போ இதில் ப்ளஸ் மைனஸ் வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ பண்ண உடனே லைட் வந்து பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிச்சிச்சு, நல்ல பவர் வந்து எரியுது. இப்போ வந்து நம்ம மீட்டர் வந்து பார்க்கலாம். இப்போ பேட்டரியோட வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 11.44 வோல்டேஜ், கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1.04 ஆம்ஸ் வந்து எடுக்குது, பவர் வந்து பார்த்திங்கன்னா 11.8 வாட்ஸ் வந்து எடுக்குது. ஆக்சுவலி இது வந்து 12 வோல்ட் இருக்குது, மேலே 12 வோல்ட் இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த 15 வாட்ஸ் அப்படிங்கிறது வந்து எடுக்கும். இப்போ 12 வோல்ட் கீழே வந்ததுனால பவரும், அதாவது வாட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து எடுக்குது, ஓகேங்களா? 12 வாட்ஸ் அப்படின்றது தான் எடுக்குது 15 வாட்ஸ் பல்ப்பு. ஓகே, இப்போ இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 4 டைப்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே வோல்டேஜ், ரெண்டாவது வந்து கரண்ட் ஆம்ஸ் எவ்வளோ எடுக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம், மூணாவது வாட்ஸ் எவ்வளோ எடுக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா வாட் அவர், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ எனர்ஜி எடுத்துருக்குது அப்படிங்கிறத மூணாவது இது ஆப்ஷன் வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து ஒரு மணி நேரம் லைட் எரிய வரீங்க அப்படின்னா 1 ஹவருக்கு இது எவ்வளோ எடுத்துருக்குது டோட்டலாக அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மிஷினோட இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஆம்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ காஸ்ட்டை பற்றி பேசுவோம். இப்போ இந்த மூணு மிஷினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதோ ரேட் வந்து நான் சொல்லிட்டேன், 230 ரூபா 150 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் சேல் ஆகினு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் சேல் ஆகினு இருக்குது, ஓகேங்களா? இதோடய காஸ்ட் எப்படி டிஃபெண்ட் ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ரேட்டு போடுறாங்க, ஒரு டீலர்கிட்ட வந்து ஒரு ரேட்டு வரும், அதனால் 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் இதோட காஸ்ட் வந்து இருக்கும், ஓகேங்களா? இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1200 1500 வரைக்கும் பார்த்திங்கன்னா சில இணையிறது. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்துச்சு அப்படின்னா இதோட ரேட் வந்து குறையும், ஒரு சில நேரம் வந்து ஆஃபர் இல்லை அப்படின்னா 1400 1500 வரைக்கும்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கரண்ட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது வெப்சைட்டில் போய் செக் பண்ணி போகிறாங்க, உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சுனிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா டெய்லி போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.